हाई फ्रेंड्स कविराज चैनल कविता पेசுகிறேன் நீங்கள் இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காத பெல் ஐகானை பிரஸ் பண்ணிடுங்க அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும் இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா நாம வந்து ஏலகிரி டூர் வந்திருக்கோம் அங்க வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கோம் அந்த ஷாப்பிங் வீடியோவை தான் இன்னைக்கு பார்க்க போறோம் இத ஃபுல்லா பார்த்தா உங்களுக்கு ஏலகிரியில ஒரு ஷாப்பிங் பண்ண அனுபவம் கிடைக்கும்னு நினைக்கிறேன் நம்ம வந்து இந்த போட்டிங் ஸ்பாட்ல இருந்து வெளியில வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கோம் இதுதான் ஃபர்ஸ்ட் இருக்கிற கடை வெளியில வந்த உடனே இதில் என்னென்ன இருக்குன்னா எல்லாமே வுட் ஒர்க் தான் வந்து நிறைய இருக்குது இங்கே பேங்கிள்ஸ் கூட இந்த பார்க்குறீங்க இல்லைங்களா அது கூட வுட்டில் பண்ணது தான் ஒரு பேங்கிள் வந்து 40 ருபீஸ் சொன்னாங்க ப்ளஸ்ஸு கம்மல் கீ செயின்லாம் கூட இருக்குது பாருங்கள் இது கூட கீ செயின் கூட வுட்டில் பண்ணது தான் எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும் வுட்டுன்றதால பட் நல்லா இருந்துச்சு இதில் நம்ம ஒரு பேங்கிளையும் கம்மல் தான் பார்த்துட்டு இருக்கோம் பாருங்கள் அதுவும் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு அப்படியே வெளியில் வந்தால் இது எல்லாமே கிட்ஸுக்கானது எல்லாமே பசங்க விளையாடுற பொருட்கள் தான் அதுவும் வுட்டில் பண்ண திங்ஸ் தான் நிறைய இருக்குது பசங்க ஒரே ஹாப்பியாக இருந்தாங்க இங்கே இருக்கிற பசங்க இதை பார்த்த உடனே அது எவ்வளோ அங்கிள் இது எவ்வளோ அங்கிள் அப்படின்ட்டு இது வந்து வீட்டுக்கு தேவையான திங்ஸு இதுவும் மரத்தில் பண்ணது தான் பக்கத்துலேயே கிட்ஸுக்கான இதுவும் இருந்துச்சு இங்கே வந்து நம்ம என்ன வாங்கணும் அப்படின்னா பக்கத்தில் தான் இருந்துச்சு இதுவும் இது வந்து ஒரு கிருஷ்ணர் சிலை கீழே வந்து ஸ்டிக்கர் இருந்துச்சு நம்ம கார்லலாம் கூட ஒட்டிக்கலாம் அதுக்காக வாங்கினது 100 ருபீஸ் சொன்னாங்க பேரம் பேசி 75 ருபீஸ்க்கு வாங்கியாச்சு இந்த ஷாப்பை முடிச்சாச்சு அடுத்த ஷாப் என்னென்னா லேடிஸ்க்கு எதை பார்த்தா நம்ம விட மாட்டோம்னு உங்களுக்கே தெரியும் நம்ம வந்து ஸ்டிக்கர் கம்மல் இந்த திங்ஸ் எல்லாம் பார்த்தா நம்ம உடனே போய் நின்றுடுவோம் இல்லைங்களா அந்த கடைக்கு தான் நம்ம வந்திருக்கோம் பக்கத்தில் வந்து பசங்க போட்டு விளையாடுறதுக்கான மாஸ்கெல்லாம் இருக்குது பாருங்கள் கேப்பும் இருக்குது பக்கத்தில் வேறு என்ன இருக்குது அப்படின்னா ஹேண்ட்மேடு சோப்பு இங்கே மோஸ்ட்லி ஹேண்ட்மேடு நிறைய இருந்துச்சு சாக்லேட்ஸ்லாம் கூட இங்கே ஹேண்ட்மேடு தான் நிறைய இருக்குது அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெற்றி வேர் அந்த மாதிரி ஹெர்பல்ஸ்லாம் போட்டு பாட்டிலில் அடைச்சி வச்சுருக்காங்க இதில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அடுத்து வந்து பொம்மை விற்கிற கடை தான் நம்ம உள்ளே போயிட்டுருக்கோம் அதை பாருங்கள் நிறைய பேர் வாங்கிட்டுலாம் வந்துட்டுருக்காங்க இது உள்ளே போய் நம்ம என்னென்ன இருக்குது அப்படின்றதையும் பார்த்துடலாம் இந்த கடையில் நிறைய என்ன இருக்குன்னா பொம்மைங்க தான் இருக்குது பெரிய பெரிய பொம்மைங்க டெரிபியர் அந்த மாதிரி பொம்மைங்க தான் இருக்குது இது எல்லாமே வந்து ஷோகேஸில் வைக்கிறதுக்கும் இல்லை காரில் அந்த மாதிரி நம்ம டெக்கரேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த சைடு வந்தோம்னா பில்லோலாம் இருக்குது அதுவும் நம்ம வந்து காருக்கு யூஸ் பண்ணிக்கிறது தான் இது வந்து டாய்ஸு பசங்களுக்காக நிறைய பெரிய பொம்மைங்க தான் இருந்துச்சு அப்படியே சைடில் வந்தோம்னா கீ செயின்லாம் இருக்குது பாருங்கள் இங்கே நிறைய எல்லா பொம்மை கீ செயின் தான் கீ செயின் கூட ரொம்ப அழகாக இருந்துச்சு இது எல்லாமே அதுக்கு பக்கத்தில் வந்தோம்னா நம்ம ஐட்டம் தாங்க கிளிப்பு ஹேர்பேண்டு நெயில் பாலிஷ் இதுவும் கிளிப்பு தான் இந்த மாதிரி எல்லாமே லேடிஸ் ஐட்டம் ஸ்டிக்கர் இருக்குது பாருங்கள் இந்த மாதிரி லேடிஸ் ஐட்டம்ஸ்லாம் நிறைய இருக்குது வெள்ளூரில் இருக்கிறவங்க ஒரு நாளில் போயிட்டு வர மாதிரி எதாவது இடத்த சூஸ் பண்ணணுன்னா நம்ம ஏலகிரியை சூஸ் பண்ணிக்கலாம் மெயினாக வந்து கிட்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க ஏன்னா இங்கே கிட்ஸுக்கான திங்ஸ் தான் வந்து நிறைய இருக்கும் ப்ளஸ் போட்டிங் இது ரெண்டு தான் இங்கே ஸ்பெஷலு போட்டிங் ஸ்பாட் மட்டும் இல்லாத இங்கே கிட்ஸுக்கான தனியான ஒரு ஸ்விம்மிங் பூல் ரெடி பண்ணியிருக்காங்க இதுலேயும் போட்ஸ் எல்லாம் விட்டுருக்காங்க இதில் வந்து பசங்க தனியாகவே இது பண்ணிக்கலாம் இது பசங்களுக்கு ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் இது வந்து ஜாடி ஊறுகாலாம் போட்டு வச்சுப்போம் இல்லைங்களா அந்த ஜாடிங்க சின்னது வந்து 30 ருபீஸு பெருசெல்லாம் 100 ருபீஸ் வரலையே இருக்குது இது பாருங்கள் இதுவும் எல்லாமே ஹேண்ட்மேடு தான் மணிங்கெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு பட் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும் நம்ம வந்து இதையே ஆன்லைனில் ஷாப் பண்ணும்போது எவ்வளோ இருந்தாலும் அழகாக இருக்குன்றதுக்காக வாங்கிடுறோம் பட் ஷாப்பிங்குன்னு போகும்போது கொஞ்சம் யோசிக்கிறோம் இது பாருங்கள் செம்மையாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க நான் பாட்டிலுன்னு நினச்சேன் இது கூட வுட்டு தான் வுட்டில் தான் பெயிண்ட் பண்ணியிருக்காங்களாம் இது பாருங்கள் விநாயகர் சிலை அதில் விளக்கு வந்த மாதிரி இதுவும் விளக்கு தான் வேறு வேறு கலர்ஸில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இதுவும் மண்ணில் செஞ்சு பெயிண்ட் பண்ணது இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து சங்கு அதுக்கு பக்கத்தில் வந்து நம்ம தண்ணியில் பூ போட்டு வைப்போம் இல்லைங்களா அதுவே தான் பக்கத்தில் இருக்கிறதும் யானை மேலே இருக்கிற மாதிரி இருக்குது செம்ம அழகாக இருக்குது பாருங்கள் பக்கத்தில் இருக்கிறது துளசி மாடம் இது வந்து நம்ம விளக்கு வைக்கிறதுக்காக வெளியில் விளக்கு வைக்கும்போது அணையாதையும் இருக்கும் ப்ளஸ் அழகாகவும் இருக்கும் இதெல்லாம் நம்ம வாங்கி வச்சோம்னா எல்லாமே விளக்குங்க தான் வேறு வேறு டிசைனில் இப்படியே நம்ம பார்த்துட்டே போனோன்னா விநாயகர் சிலைலாம் இருக்குது பாருங்கள் அப்படியே போயிட்டே இருந்தால் பக்கத்தில் வந்து லாஃபிங் புத்தாஸு சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது இதுவும் எல்லாமே புத்தாஸ் தான் ஒவ்வொன்று ஒரு ரேட்டு சின்னது கொஞ்சம் கம்மியாக இருக்கும் பெருசு வந்து கொஞ்சம் ரேட் அதிகம்தான் இதெல்லாமே வந்து பாட்டில் டிசைன் பண்ணியிருக்காங்க பெயிண்ட் பண்ணி அதில் ஃப்ளவர்ஸ் வந்து ஒட்டி இருக்கிறது இது எல்லாமே ஹேண்ட்மேடு தான் புதுசாக வீடு கட்டுறவங்க நீங்கள் வந்து உங்கள் ஷோகேஷ் அழகுபடுத்தினா நீங்கள் தாராளமாக ஏலகிரிக்கு கிளம்பிடலாம் பட் பர்ஸு மட்டும் கொஞ்சம் நல்லா பெருசாக எடுத்துகிட்டு போங்க
பொம்மைங்கெல்லாம் செம்ம அழகாக இருக்குது. ரொம்ப பர்ஃபெக்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது. ஃபேமிலியோடு இருக்கிற பொம்மைங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிற பொம்மை, அந்த மாதிரி கீழே இருக்கிறதெல்லாம் வந்து திரும்ப டாய்ஸ் தான். பக்கத்தில் வந்து நம்ம லேடிஸ்க்கு தேவையான பர்ஸு, பவுச்சஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பீட்ஸில் ரெடி பண்ணது. ரொம்ப அழகாக இருந்துச்சு இதுவும். அப்படியே கொஞ்சம் ரைட் சைடு வந்தோம்னா டீ கப்ஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதை பார்த்தாலே வந்து நமக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கிற விதத்தை பார்த்தாலே வாங்கணும்னு தோணுது. கீழே இருக்கிறதெல்லாம் வந்து வுட்டில் ரெடி பண்ண பாக்ஸு. இதை வந்து நம்ம ஜுவல் போட்டு வைக்கிறதுக்கெலாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம் இந்த சின்ன சின்ன பாக்ஸை. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வுட் ஒர்க் தான். இதை எதுக்காக நான் வீடியோ எடுத்தேன்னா, அது இருக்குது இல்லைங்களா, நம்ம பார்க்குறது வந்து மசாஜரு. கைக்கும் காலுக்கும் தனித்தனி மசாஜர் இருக்குது. இப்போ நமக்கு இருக்கிற இந்த ஆன்லைனில் தான் ஆல்வேஸ் நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இதெல்லாம் பண்ணால் நம்ம கை காலுக்கு நல்ல எக்ஸசைஸாக இருக்கும். நாம் இப்போ அடுத்த ஷாப்புக்கு வந்தாச்சு. அர்பன் ஸ்டெப்ஸுன்றது இந்த ஷாப்போட பேர். இங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா கைவினை பொருட்கள் தான் நிறைய இருக்குது. இதை பாருங்கள், எல்லாமே மண்ணில் பண்ணி பெயிண்ட் பண்ணது. செம்ம அழகாக பண்ணியிருக்காங்க. எவ்வளோ நேச்சராக இருக்குது பாருங்கள். இந்த குடத்தை தூக்கிட்டு போகிற பொம்மைலாம் செம்ம அழகாக இருந்துச்சு. அப்படியே உள்ளே போனோன்னா புத்தா சிலை, நிறைய சிலைங்க இருக்குது. எல்லாமே பெருசு பெருசாக இருந்துச்சு இந்த கடையில். நம்ம இவ்வளோ நேரம் பார்த்துட்டு வந்தது வந்து சின்ன சின்னதாக பார்த்தோம். இங்கே வந்து சின்னதும் இருக்குது, பெருசும் இருக்குது. மோஸ்ட்லி எல்லாமே வந்து செம்ம அழகான பொம்மைங்க தான் இருந்துச்சு. இந்த ரேக்கில் தெரிகிற பொம்மைங்கள்லாம் மெயினாக அந்த கிருஷ்ணர் வெண்ணெய் சாப்பிட்ற மாதிரி ஒரு பொம்மை இருக்குது இல்லைங்களா, அதை தான் நம்ம கேட்டோம். அது வந்து 1200 சொன்னாங்க. இந்த ஷாப்போடு நம்ம ஷாப்பிங்கை முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. உங்களுக்கும் ஏலகிரியில் ஷாப் பண்ண அனுபவம் கிடச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வெளியில் கிளம்பிட்டுருக்கோம். ஆக்சுவலாக இதான் மெயின் என்ட்ரன்ஸ். நம்ம 4 வீலரில் போகும்போது போயிட்டதால் வரும்போது தான் ஷாப் பண்ணிகிட்டே வரோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக்கும் வியூஸ் அதிகமாக போக ஆரம்பிக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.